ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் எல்லாருக்கும். நான் என்ன தான் இங்கே ஒடிசா இங்கே இருந்தாலும் நான் தமிழ் பொண்ணு தான். தமிழில் விஷ் பண்ணுறது உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று, நான் முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய வீட்டில் இருக்க கார்டன் இருந்தாலும் 1-2 போட்டிருக்கேன், நிறைய போடல. சீசன் கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டைம் 11 o'clock ஆகுது. நெக்ஸ்ட்டு மழை வரும், உங்களுக்கே பார்த்து தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நான் வீடியோ எடுத்துடுறேன். பாப்பா வேறு தூங்கிட்டு இருக்கா. இப்போ என்னோடய கார்டன் சொல்ல முடியாது, எங்கள் வீட்டு இடத்துல என்னென்ன நான் நட்டு வச்சுருக்கேன், அதுவாக என்னென்ன உருவாகி வளர்ந்ததுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு குழம்பு சொல்லியிருக்கேன் தானே, அந்த கொட்டிக்கிழங்கு அப்புறம் பொய் சாகுன்னு சொல்லி நம்ம ஊரில் சாப்பிட்டதில்ல, அது இப்போ வளர்ந்துட்டுருக்கு. வாங்க பார்க்கலாம். இங்கே நான் சொல்லியிருந்தேன்ல பொய் சாகு, அது 1 2 3 4 5 6 7 இது நல்லா வளர்ந்தது. நான் எவ்வளோ பெருசாக வளரும் தெரியுமா. அப்புறம் இது தட்டைப்பயிறு, இது எல்லாமே அதுவாக வளருது. இந்த பொய்சாகோ முந்தின வருஷம் இருந்தது, போன வருஷம் இருந்தது. இங்கே தட்டைப்பயிறு எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். அங்கே அப்புறம் அங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே 3. ஐயோ, மொபைலில் வேற மழை தண்ணி விழுது. இங்கே இது பார்த்தீங்களா, தட்டைப்பயிர் எப்போதுமே அது நார்மலாக அதுவாகவே வளரும். இங்கே அப்புறம் இது நம்ம ஊரில் அவரைக்காய் இருக்குல்ல, அந்த மாதிரி இங்கே கொஞ்சம் சிறுசாக இருக்கும். அவரைக்காய் நம்ம ஊரில் கொஞ்சம் பெருசு, அதை விட இங்கே கொஞ்சம் சிறுசு. அந்த விதை போட்டிருக்காங்க மாமனார். எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு தானே. இது இங்கே வாழை மரம் இருக்குது. என்னோடய மாமியார் நட்டு வச்சாங்க, 1 தான் வச்சாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நான் வீட்டுக்குள்ளே போகிறேன், என்னோட மாமியார் பார்த்தா என்னை திட்டுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, எப்போ பார்த்தாலும் மழை பெய்யுது. எப்படி பெய்யுது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு மழை எனக்கு பிரேக் கொடுத்துருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் மழை நின்று இருக்கு, வெயில் அடிக்குது. அதுக்குள்ளே நான் ட்ரை பண்ணுறேன் வீடியோ பண்ணி முடிக்கிறதுக்கு. இன்னொன்று, கருணக்கிழங்கு யாராவது வீட்டு பக்கத்தில் வளருதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் இங்கே உண்மையாகவே வளருதுங்க. நான் என்னங்க பண்ணுறது பாருங்கள். சீரியஸாக நீங்கள் பிலீவ் பண்ண மாட்டீங்க தான், ஆனால் காமிக்கிறேன். கருணக்கிழங்கு செடின்னு சொல்லுவாங்களா இல்லை மரம்னு சொல்லுவாங்களா எனக்கு தெரியாது, நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இதோட தண்டு இந்த மாதிரி வளர்ந்துருக்கு இங்கே நிறைய. இது கருணக்கிழங்கு. இந்த செடிக்கு கீழே தோண்டுனா கருணக்கிழங்கு வரும். என்னோட மாமனார் எடுத்திருந்தாங்க. இதோ இங்கே வளருதா, இது எல்லாம் கருணக்கிழங்கு செடி, இந்த மரம். நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இது நான் நட்டு வச்சது பீர்க்கங்காய். நான் அந்த வீடியோவுமே போட்டேன். இங்கே 4 இடத்துல நட்டு வச்சுருந்தேன். இங்கே 1 2 3 4. என்ன ஆச்சுன்னு தெரியல எனக்கு. எதுவும் 1 மட்டும் சக்ஸஸ் ஆகி வந்திருக்கு. இது நார்த்தங்காய் மரம். பட் இது சீசன் இல்லை, இருந்தாலும் வருது பாருங்கள். இது ஜனவரி இல்லாட்டி நவம்பர் டிசம்பர் அந்த டைமில் வரும். இதோ நார்த்தங்காய். இப்போ நல்லா தெரியுதா உங்களுக்கு. இதுவுமே இங்கே இருக்கிற ஒரு என்ன அதிசயம்னா, இது நல்லா பெருசாச்சுன்னா நல்லா பழுத்ததுக்கப்புறம் மஞ்சள் கலரில் வரும் பாருங்க. பெருசானதுக்கப்புறம் காமிக்கிறேன், அப்போ பிலீவ் பண்ணுங்க. இன்னொன்று நான் சொல்லியிருந்தேன் தெரியுமா, எங்கள் வீட்டு பக்கத்தில் மஞ்சள் செடி வளர்ந்துருக்கு. ஆனால் இப்போ தோண்ட முடியாது. உங்ககிட்ட காமிக்கிறேன், இடம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நான் எப்போ அது தோண்டும் போது வீடியோ போடுவேனோ அப்போது பார்த்துக்கோங்க ப்ளீஸ். இதுதான் மஞ்சள் இருக்கும் இதில். நிறைய பேர் இது கல்வாழை இல்லை, நீங்கள் வேணால் சில பேர் நம்பலாம். பட்டு நான் காமிக்கிறேன் எப்போ தோண்டுறதுக்கு முன்னாடி இந்த செடியை காமிச்சேன். இது மஞ்சள். இது வீடு இங்கே வளருது பாருங்கள் 2. இது
இது அதுவாகவே வளருது. நெக்ஸ்ட் இது ஒன்று நான் சொல்லியிருக்கேனே கொட்டிக்கிழங்கு. நம்ம ஊரில் அது என்ன கம்மாய்க்கு நடுவில் வளரும் சின்ன சின்ன இலை நான் பார்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இது வெறும் நம்பலாட்டியுமே இங்கே நிலந்தான் 3-4 வளர்ந்துருக்கு. இது தோண்டுனா அந்த கொட்டிக்கிழங்கு கிடைக்கும். அப்புறம் இங்கே ஒரு பொய்சாகும், அது வளருது கொட்டிக்கிழங்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாகணும் இது, அப்போ தான் நல்லா பெருசாக இருக்கும். இப்போ தானே வளர ஆரம்பிக்குது. இது நல்லா இன்னும் பெருசாகும். வீடியோ போடுறதுக்கு நெக்ஸ்ட் டிஸ்டர்ப். பாப்பா எழுந்திரிச்சிட்டா, வாங்க பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு? இப்போ மழை பெய்யும் தானே, அதனால பெட்டில் தூங்க வச்சுருக்கேன். மேடம் எழுந்திரிச்சிட்டாங்க. ஏய் பேசுகிற பாருங்க. ஏய் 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 பே இன்னும் ஒரு 2 மரம் காமிக்க வேண்டியது இருக்கு. அது நம்ம பாப்பா கூட சேர்ந்து போட்டுடலாம். முன்னாடி நான் என்னோட வீட்டில் லெமன் காமிச்சப்போ சிறுசாக இருந்தது, இப்போ இவ்வளோ பெருசாக இருக்குது. 2 தான் இருக்குது. எல்லாத்தையும் என் அக்கா பொண்ணு பிடுங்கி விளையாண்டுட்டா. இங்கே 2, ஓஹோ இதோ இங்கே 1 தெரியுதா, இது லெமன் எலுமிச்சை மரம். இன்னொன்று கிட்டத்தட்ட ஒரு 3 வீடியோவில் உங்ககிட்ட சொல்லிட்டேன் இந்த மரத்தை பற்றி, தெரியுமா? பீட்ரூட் மரம்னு சொல்லி பழமே வச்சிருச்சு. ஆனால் இன்னமும் கொஞ்சம் பெருசாகும். ரொம்ப உங்களை வெயிட் பண்ண வைக்கல. இன்னைக்கு பார்க்கலாம் நம்ம அந்த பழம் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, கீழே ஒன்று இருக்கு. மரம் பார்த்தீங்களா? சீரியஸாக இதில் ஏதாவது கருப்பு பாம்பு இருந்தால் கண்டே பிடிக்க முடியாது. யார் யாருக்கு எல்லாருக்குமே பாம்புனா பயம் இருக்கும். பட்டு வீரத்தமிழச்சி இந்த மாதிரிலாம் தைரியமான பொண்ணுங்க இருப்பீங்க. பட் எனக்கு பாம்புனா சத்தியமாக பயம். இந்த இதில் அவ்வளோவா தெரியல. உங்களுக்கு தெரியுதா இந்த பழம்? இதுதான் பீட்ரூட். இருங்க, நல்லா எங்கேயாவது தேடுறேன் பார்க்குறதுக்கு. தெரியுதா? வேற எல்லாமே மேலே இருக்கே, உங்களுக்கு எப்படி காமிப்பேன்? இதோ பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இதில் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் பீட்ரூட். இலைக்கு பக்கத்துல இல்லாமல் எங்கே எப்படி தனியாக இருக்கு பாருங்க. இதில் இருக்கு. ஏய் இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும், நான் நல்லா காமிக்கிறேன். இது கொஞ்சம் காயாக இருக்கும்போது புளிக்கும். உப்பு கூட சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது இப்போ நான் சாப்பிடுவேன். உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காண்டியே பிடுங்கிருக்கேன். தெரியுதா? இதுக்கு பேர் தான் பீட்ரூட் இங்கிலீஷில். தமிழ் இங்கே சொல்லுவாங்க கொரபங்கா. பாப்பா சாப்பிட்ணும். இங்கே பாருங்க, உங்கள்கிட்ட காமிக்கவே விட மாட்டேங்கிறேன். இப்போ நான் வீட்டுக்குள்ள இருக்கேன். இதை சாப்பிட்டு காமிக்க என்னோட ரியாக்ஷனில் பாருங்க, புளிக்கும் அது இனிக்கும்னு. அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் தானே நீங்கள். சாப்பிட்றேன். கொஞ்சம் புளிக்குதுங்க, கொஞ்சம் இனிக்குது. ஓகே காய்ஸ், இதுதான் இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற கார்டன். எங்கள் வீட்டில் அதுவாக வளர்றதும் நாங்கள் நட்டு வச்சதும். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் தென் சப்ஸ்கிரைப் மீ காய்ஸ். தேங்க்யூ. சொல்லு, தேங்க்யூ சொல்லு. தேங்க்யூ சொல்லிட்டேன்.